வெல்கம் டு ஸ்மைலி சமையல். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிளாக் ஃபாரஸ்ட் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எதுக்காக நான் இன்றைக்கி கேக் செஞ்சு காமிக்க போகிறேன்னா, இன்றைக்கி என் அண்ணனுக்கும் என் தங்கச்சிக்கும் பர்த்டே May 16. ஸோ அவங்களுக்காக இந்த கேக் நான் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எப்படி செய்யணுங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு சேரும். இப்போ கேக் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். மைதா 150 கிராம், கொக்கோ பவுடர் 50 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இது கூட பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன், then baking soda 1/2 teaspoon, then instant coffee powder நான் இன்னைக்கு brew எடுத்திருக்கேன். அது 1/2 teaspoon போட்டாச்சு. இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது dry ingredients. இதை நம்ம first mix பண்ணி தனியா எடுத்து வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை இப்போ நாம எடுத்து தனியா வச்சிடலாம். அடுத்தது 1/4 கப் அளவு அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். பவுடர்டு சுகர் அது 1/4 கப் எடுத்திருக்கேன். இந்த பவுடர்டு சுகரையும் பட்டரையும் நாம இந்த பிளெண்டர் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இது கூட முட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன். நம்ம ஒவ்வொரு முட்டையா ஊற்றி பிளெண்ட் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற 2 முட்டையும் ஊற்றி நம்ம பிளெண்ட் பண்ணிடலாம். இப்போ 3 முட்டையும் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. இந்த எக் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக வெனிலா எசன்ஸ் 1/2 டீஸ்பூன் அதையும் சேர்த்து பிளெண்ட் பண்ணிடலாம். ஃபுல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. இப்போ நாம இது கூட அந்த ட்ரை இன்கிரிடியன்ட்ஸை கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாம அந்த ட்ரை இன்கிரிடியன்ட்ஸை கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த
கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதில் வந்து நான் ஃபுல்லாக பட்டர் அப்ளை பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை நாம இப்போ பேக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நல்லா இப்படி தட்டிக்கலாம். அப்பதான் அந்த ஏர் பபிள்ஸ் வந்து வெளியே போகும். இப்போ வந்து அந்த கேக் பேக் பண்றதுக்கு இட்லி பாத்திரத்தை அடுப்புல வச்சுட்டு லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. சால்ட் உப்பு கொஞ்சமா போட்டுக்கலாம். போட்டு நம்ம ஒரு 10 to 15 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பாருங்க, 10 to 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நாம அந்த கேக் உள்ள வச்சிடலாம். இப்போ நம்ம இது உள்ள வச்சாச்சு. இது உள்ள வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு 30 to 40 மினிட்ஸ் இது வந்து பேக் ஆகட்டும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்ல இருந்து கொஞ்சம் அதிகமா நீங்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 30 ல இருந்து 40 மினிட்ஸ் போல ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து கேக் வந்து ஃபுல்லா பேக் ஆயிடுச்சான்னு எப்படி பார்க்கலாம்னா, ஒரு டூத் பிக் நான் வந்து உள்ள விடுறேன். பாருங்க, எதுவுமே ஒட்டல, நல்லா கிளியரா வந்திருக்கு. ஸோ நம்ம கேக் வந்து இப்போ பேக் ஆகி முடிச்சிருச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து இதை வெளியே எடுத்துடலாம். கேக் வந்து ஃபுல்லா பேக் ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு காட்டன் டவல் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இல்லாட்டி ட்ரை ஆயிடும். இது வந்து ஃபுல்லா ஆறணும். ஒரு 1 ல இருந்து 1.5 hour வரைக்கும் விட்டுருங்க. ஃபுல்லா ஆறட்டும். இப்படி ஒரு டவல் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீன்வைல் இது ஆறட்டும். அதுக்குள்ள நம்ம செர்ரி சிரப் தான் ரெடி பண்ணி வச்சிடலாம். நான் வந்து இப்போ ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ள நம்ம செர்ரிஸை வந்து சாப் பண்ணிட்டு வந்துடலாம் குட்டி குட்டியா. இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இந்த டைம்ல சாப் பண்ணி வச்சிருக்கிற செர்ரிஸை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தென் கொஞ்சமா பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இது ஒரு 5 to 10 மினிட்ஸ் வந்து இப்படியே நல்லா கிளறிட்டே இருங்க. கிளறி முடிச்சோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, நியர்லி 1.5 hour ஆயிடுச்சு. இப்போ நாம ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நான் இந்த ஓத்தரெல்லாம் எடுத்து விட போறேன். எடுத்துட்டு நம்ம பிளேட்க்கு மாத்திடலாம். இப்போ கேக் நம்மளுக்கு சூப்பரா வந்துருச்சு. இனி நாம இதை 3 லேயரா கட் பண்ணிடலாம். இப்ப நாம வந்து இது மேல இருக்கிற லேயர் வந்து ஈவனா இல்ல. சோ இதை நாம கட் பண்ணி எடுத்து தனியா வச்சிடலாம்.
எடுத்தாச்சு. இப்போ இந்த மீதி இருக்கிற கேக்கை நம்ம 2 லேயர்ஸா கட் பண்ணிடலாம். செகண்ட் லேயர் வந்தாச்சு. இப்போ பாருங்க 3 லேயரா கட் பண்ணியாச்சு. இனி நாம க்ரீம் எப்படி செய்யறதுங்கறத பார்க்கலாம். இப்போ நாம க்ரீம்ல இருந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஒரு 1/2 கப்பு ஃப்ரெஷ்ஷான க்ரீம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம பிளெண்டர் யூஸ் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம அடுத்தது பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா பிளெண்ட் பண்ணிடலாம். இந்த டைம்ல நாம கொஞ்சம் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு அதையும் சேர்த்து நம்ம பிளெண்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஃபுல்லா பிளெண்ட் பண்ணி முடிச்சாச்சு. இனி நாம இதை எப்படி கேக்ல அப்ளை பண்றாங்கறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட் வச்சிடலாம். அதுல கொஞ்சமா க்ரீம் அப்ளை பண்ணிடலாம். இப்போ நாம கீழே இருக்கிற லேயரை வச்சிடலாம். இதுக்கு மேல நம்ம செரி சிரப்பை ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். செரி சிரப்பு ஊற்றினாதான் நல்லா சாஃப்டா வரும். கேக் ரொம்ப சாஃப்டா இருக்கும். இதுக்கு மேல நம்ம க்ரீம் அப்ளை பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து ரெண்டாவதா இருக்கிற லேயர் நான் வைக்க போறது இல்ல. மேல இருந்து அப்பர் லேயர் தான் வைக்க போறேன். ஏன்னா அது வந்து எனக்கு அன்ஈவனா கிடைச்சிருக்கு. ஸோ அதை வந்து நான் சென்டர்ல வைக்க போறேன். வச்சுட்டு அது மேல நம்ம செரி சிரப்பை ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இது மேல நம்ம க்ரீம் அப்ளை பண்ணிடலாம்.
அடுத்ததான் நான் சென்டர் லேயரை வைக்க போறேன். இது மேலையும் நாம செர்ரி சிரப்பை ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். செர்ரி சிரப் ஊற்றினாதான் கேக் வந்து ரொம்பவுமே சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. இதுக்கு மேலே நம்ம க்ரீம் அப்ளை பண்ணிடலாம். ஃபுல்லா அப்ளை பண்ணியாச்சு. இதுக்கு மேல நான் டார்க் சாக்லேட் அப்ளை பண்ண போறேன். நம்ம ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பைப்பிங் பேக் வந்து கிடைக்கல, ஸோ நான் பட்டர் பேப்பரை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதுக்குள்ள க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது அழகா போடலாம். இப்போ நம்ம க்ரீம் அப்ளை பண்ணியாச்சு. இதுக்கு மேல நம்ம செர்ரியை வச்சிடலாம். இப்போ பாருங்க, சூப்பரான பிளாக் ஃபாரஸ்ட் கேக் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வீட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.